சதீஷ் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரிக்கல்ஸ் காஞ்சிபுரம். கஸ்டமர் இன்னைக்கு ஒருத்தங்க குக்கரோட மேல் மூடி எடுத்துட்டு வந்து அதுக்கு கேஸ்கட், எமர்ஜென்சி வால்வ், குக்கரோட விசில் வால்வ், கைப்பிடின்னு சொல்லி எல்லாத்தையுமே பக்காவா மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அதில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே துணியை வச்சு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு புது கேஸ்கட் வாங்கிட்டு வந்து அந்த கேஸ்கட்டில் இருக்க ரப்பர் மேல் பக்கம் இருக்கிற மாதிரியும் அந்த நெட்டை வந்து அடிப்பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் வச்சு அதை ஃபுல்லாகவே டைட் பண்ணிக்கிட்டோம். இது எப்பயும் டைட் பண்ணுற மாதிரி கேர்லெஸ்ஸாக இருக்காமல் இதை வந்து பர்ஃபெக்டாக டைட் பண்ணணும். இது ஒரு குக்கரு, எந்த இடத்துலையும் லீக் அவுட் ஆகக்கூடாதுன்றதுல மட்டும் நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையாகவே இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து குக்கரோட விசில் வால்வு ஒன்று புதுசாக வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த விசிலோட வால்வை மேல் பக்கம் வச்சு அது மேலேருந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிவிட்டு கீழே வந்து நெட்டை வச்சு டைட் பண்ணிடணும். இதுலேயுமே நம்ம வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக டைட்டாக தான் டைட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா குக்கர் பொங்கி வரும்போது கண்டிப்பாக இது வழியாக வந்து லீக் ஆக ரொம்பவே சான்சஸ் அதிகம். நெக்ஸ்ட் ஒரு புது கேஸ்கட் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. கேஸ்கட்டை கஸ்டமரே நேராக போய் வாங்க போகிறீங்க அப்படின்னா குக்கரோட மேல் டாப் எடுத்துகிட்டு போய் சைஸ் பார்த்து வாங்குறது தான் நல்லது. ஏன்னா எப்பயுமே அன்சைஸாக தான் கிடைக்கும். இது ஒரு 5 லிட்டர் குக்கருக்கான கேஸ்கட். ஸோ சைஸ் கரெக்டாக நம்ம பார்த்து கேட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கைப்பிடி வாங்கிட்டு வந்து அதையும் மாட்டலாம் அப்படின்னு சொல்லி அதையுமே மாட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கைப்பிடிக்கு மோஸ்ட் ஆஃப் த டைம் ஸ்க்ரூ இருக்காது, நம்ம தான் வந்து ஸ்க்ரூ எடுத்து மாட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் மெக்கானிக் வச்சு மாட்டுறது தான் நல்லது. கஸ்டமரும் அவங்க கண் எதிர்க்கே இது எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்கவே ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டாங்க.